ஹலோ அண்ட் வெல்கம் டு கெஃபே டைம் த குக்கிங் vlog. நான் உங்கள் ஃபெலிஷியா. உங்கள் எல்லாரையும் இந்த வீக்கெண்ட் ஒரு புது வீடியோ மூலியமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இதுவரையிலும் சப்போர்ட் பண்ணிட்டு வர அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எனக்கு இருக்குன்ற தைரியத்தோட இந்த யூடியூப் பயணத்தை நான் தொடர்கிறேன். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறவங்க இதோ அந்த கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை உடனே கிளிக் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா KFC ஸ்டைல் சிக்கன் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெசிபிக்காக நான் ஒரு 1 kg போல் சிக்கன் ட்ரம்ஸ்டிக் எடுத்திருக்கேன். அதாவது தொடை பகுதி, கால் பகுதி மட்டும். இப்போ இதை வந்து நல்லா கத்தியில் நம்ம கோடு போட்டுக்கணும். அப்போ தான் இதில் வந்து மசாலா ஃபுல்லாக இறங்கும். நீங்கள் வந்து தோலோடு கிடைச்சா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஏன்னா மசாலாலாம் ஒட்டுறதுக்கு. நான் இந்த சிக்கனை சால்ட் போட்டு சீசன் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக ஆக்கிறதுக்காக நான் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா கலர் ரொம்ப நல்லா வரும். ஆர்டிஃபிஷியல் கலருக்கு பதிலாக இதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் வந்து ரெட் பெப்பர் சாஸ் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இன்னும் ஸ்பைஸியாக இருக்கும் இது. குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இது கூட இன்னும் கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். ஸோ நான் வந்து ஹோம்மேட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான் ஆட் பண்ணுறேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சிக்கனை நல்லா டெண்டர் ஆக்கிறதுக்காக ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கர்ட் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா இது சிக்கன் பீஸ் பெருசாக இருக்கு இல்லைங்களா, கர்டோடு மிக்ஸ் பண்ணோன்னா சீக்கிரம் குக் ஆகும். இப்போ நம்ம வந்து நிறைய ஹர்ப்ஸ் இதில் சேர்த்துக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு தைம், நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தைம் சேர்த்துக்கிறேன். அடுத்தது ரோஸ்மேரி, ஒரு 1 டீஸ்பூன் போல் ரோஸ்மேரி சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பைஸ் எல்லாம் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் சிக்கனுக்கு, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தபடியாக நான் பேசில் ஒரு 1 டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இந்த ஹர்ப்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும். அடுத்ததாக நான் இதில் ஆரிகானோ ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இந்த ஹர்ப்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது, ஃப்ளேவரும் அவ்வளோ நல்லா இருக்குது. இன் அடிஷன் இது கூட கார்லிக் பவுடர் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இந்த ஸ்பைஸ் எல்லாம் நல்ல ஒரு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும் சிக்கனுக்கு. இது கூட நான் வந்து ரெட் அனியன் பவுடர் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் இதை சேர்த்துக்க போகிறேன். அடுத்தபடியாக இதில் வந்து மஸ்டர்ட் சாஸ் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். இதெல்லாம் ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கை போட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த கேப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, கட் பண்ணி வச்சுருக்க இடம், அங்கெல்லாம் நம்ம நல்லா அப்ளை பண்ணணும். அப்போ தான் அந்த மசாலா இறங்கும். அப்புறம் இதை நான் வந்து ஒரு ரேப் பண்ணி ரெஃப்ரிஜரேட் பண்ண போகிறேன் ஒரு 3 ஹார்ஸ்க்கு. அப்போ தான் நல்லா சோக் ஆகும். ஸோ ஒரு 3 ஹார்ஸ் லேட்டர் பாருங்கள், அப்படியே சூப்பர் சாஃப்டாக நல்ல சோக்காகி ஜூஸியாக சிக்கன் இருக்குது. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நான் நார்மல் சில்லி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிங்கன்னா கலர் இன்னும் நல்லாயிருக்கும். இதை நான் வந்து மைதா கூட கொஞ்சம் சால்ட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த பவுடரில் இதை நான் டஸ்ட் பண்ணுறேன். இது தாங்க அந்த சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். அந்த KFC சிக்கனில் ஒரு க்ரன்ச்சி கிறிஸ்பி க்ரஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அதுதாங்க இது. ஸோ நான் வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளார், அதாவது மைதா ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ மசாலா வெட்டாக இருக்கறனால நீங்கள் இந்த மைதாவில் போட்ட உடனே அது நல்லா ஒட்டிக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் இந்த மைதா மாவு படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி ஸ்கின்னோடு இருந்தால் இது நல்லாவே அட்டாச் ஆகிக்கும். ஸோ நீங்கள் வறுக்கும் போதும் இது வந்து கழண்டு வராது. இதை நல்லா நான் டஸ்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் தட்டிட்டு நான் இதை வந்து தண்ணியில் ஒரு 2 செகண்ட் போட போகிறேன். ஈச் சைடு ஒரு சைடில் 2 செகண்ட், அப்புறம் திருப்பி போட்டு ஒரு 2 செகண்ட். அப்புறம் இதை எடுத்து நான் எகெயின் மாவில் போட போகிறேன். ஸோ நம்ம சிக்கன் எகெயின் வெட் ஆகிடுச்சு. ஸோ மாவு சூப்பராக ஒட்டிக்கும். அதனால தான் உங்களுக்கு அந்த ஸ்கெய்லி ஒரு டெக்ஸ்சர் உங்களுக்கு கிடைக்கிது. நான் சொன்னது தாங்க, நான் வந்து ஸ்கின்லெஸ் தான் எனக்கு கிடைச்சது. அதனால் நான் அந்த எடுத்ததுனால எனக்கு டெக்ஸ்சரில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. பட் ஸ்கின்னோட வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் பர்ஃபெக்ட் KFC ஸ்டைல்லையே கிடைக்கும். இப்போ இதை நல்லா ரப் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் நான் டஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ இதை நான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ எண்ணெய் சூடானோன்னு அதை நான் ஆட் பண்ண போகிறேன். நம்ம வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு ரொம்ப பொரிக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸ் இல்லைங்களா, கொஞ்சம் வேக லேட் ஆகும். ஸோ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 20 to 30 மினிட்ஸ் நல்லா திருப்பி போட்டு குக் பண்ணுங்கள். இப்போ எனக்கு வந்து சாலிடாக ஒரு 30 மினிட்ஸ் ஆச்சு. நமக்கு ஸ்கின் இல்லாத யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பணும். ஏன்னா அந்த க்ரஸ்ட் வந்து கழண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், சூப்பரான KFC ஸ்டைல் ஃப்ரைட் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் பிளேட் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ அமேசிங்காக இருக்குன்னு. பார்க்கவே வாய் ஊறுதுங்க. பர்ஃபெக்டாக வந்திருக்கு. டெக்ஸ்சர் மட்டும்தான் கொஞ்சம் மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருக்க ரெசிப்பியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இது வந்தது அப்படின்றத என்னோடய கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணிடுங்க. உங்கள் கமெண்ட்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன். அடுத்தபடியாக இந்த ரெசிபி உங்களுக்கு நல்லா வந்துருச்சா, வீடியோவும் பிடிச்சிச்சா, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் டேஸ்ட்டாக தான் சாப்பிட்டுமே. அண்ட் நம்மளோட அடுத்த முக்கியமான விஷயம், புது மெம்பர்ஸ் யாராவது என் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஆல்னு கொடுத்துடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கான அப்டேட் உடனே உங்களுக்கு கிடைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தி வீடியோ. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விட பெறுவது உங்கள் ஃபெலிஷியா. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், ஈட் ஹெல்தி. பை பாய்.